உங்களுக்கு ரொம்ப குளிர் அதிகம் அப்படிங்கறனால அவங்க தாராளமாக இது பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க பெங்களூர், பெங்களூர் சொல்லவே வேண்டாம். அது நீங்கள் வந்து வரும்போது வீடியோ போடும்போது ஒரு வார்த்தை கேட்டீங்க, பாஸ் நம்ம வீடியோ போடுறப்ப கண்டிப்பாக சிறப்பு சேவையை கொடுக்கணும், உங்கள் வீட்டில் அந்த 15 ஆஃப் ப்ளக் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்க. அந்த கம்பெனியில் இல்லாத உங்ககிட்ட ப்ரைஸில் என்ன வித்தியாசம் இருக்குது, பார்த்தா உள்ளுக்குள்ள குவாலிட்டியில் என்ன வித்தியாசம் இருக்குது? கண்டிப்பாக நம்ம மேலே போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பாலிப்ரோபைலீன் டெக்னாலஜி. ஏதாவது ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் சொன்னால் கூட இமீடியட்டாக உங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணி நீங்கள் வாங்கவே வேணாம். இது வந்து ஒரு வருஷம் எது போட்டால் பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி. ஏன்னா அவங்க கைக்கு சேரும்போது பொருள் வந்து நல்லபடியாக தான் வந்து சேருதுங்கிற அவங்களுக்கு ஒரு தாட் இருக்கணும். கண்டிப்பாக அதுக்காக கேட்குறேன், எப்படி நீங்கள் பேக் பண்ணி அனுப்புறீங்களா? இந்த மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு விட்றோம் சார். ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஸ்ரீலங்காலாம் கொடுத்துட்ருக்கோம் சார் உங்களுக்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், வெல்கம் டு சேனல் நம்ம எம்கேஜி. இந்த நாள் உங்களுக்கும் ரொம்ப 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 நல்ல நாள் அப்படின்னு சொல்லி இரண்டு வேண்டி விரும்பி கேட்கிறேன். அண்ணனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், அதாவது ஹேண்ட்மேட் ஜூஸர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக உங்கள் அன்பு ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி எக்ஸாக்டாக திரும்பி நம்ம அட்ரஸ், ஃபோன் நம்பர் எப்படி என்னன்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுறேன். நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நீங்கள் திண்டுக்கல், பழனி, கொடைக்கானல் போகிற ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா கருமண்டபம் இளங்காட்டு மாரியம்மன் கோவில் அந்த ஸ்டாப்ல இருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் நகர் இருக்கு. அதில் நேராக உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னா நம்மளோட ஷாப் இங்கே இருக்கு உங்களுக்கு. சரிங்க. சுரபி என்டர்பிரைசஸ். ஸோ இதனோட ப்ராடக்ட் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறது தாராளமாக வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் போகிற முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் நம்ம எம்கேஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் அதை டிங் டாங் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடனடி சுடுநீர் ரெடி. அதாவது என்னன்னா 10 செகண்ட்ல சுடுநீர் நம்ம வெளியில் எடுக்கக்கூடிய ஒரு இயந்திரம் தான் இது உங்களுக்கு. 10 செகண்ட். ரொம்ப சிம்பிள் மெத்தட். பெரிய ஹீட்டர் வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க. ஸோ அதுக்கும் எமர்சன் ராடுக்கும் ஒரு இடைப்பட்ட ஹீட்டர் உங்களுக்கு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் உங்களுக்கு. அது இந்த குளிர்காலத்தில் நல்ல நம்ம யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இது எப்படி எப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு முழு விளக்கத்தோட சொல்றேன் உங்களுக்கு. டேரக்டா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்க டேப் இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க. இது பிளாஸ்டிக் டேப்பாகவும் இருக்கலாம், ஸ்டீல் டேப்பாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் நம்ம மிஷின் உள்ளே வந்துடும். இதை டேரக்டா வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்செர்ட் பண்ணிடுறோம். தண்ணி ஓப்பன் மட்டும் பண்ணிவிட்டா போதும் சார். தண்ணியை ஓப்பன் பண்ணிட்டா தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்துடும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணா போதும். ஏன் நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றேன் நான் உங்களுக்கு. தண்ணி உள்ள இன்லெட் இருந்தாதான் எலமெண்ட்ல போய் தண்ணி பட்டாதான் அது கொதிக்கிறப்ப சுடுதண்ணியா மாறி வெளியில வரும். ட்ரை ஹீட்ல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்க. வரப்பே வந்து பார்த்தா நல்லா கொதிச்சு தண்ணி வெளியில வரும். சில பேர் வந்து சூடு அதிகமா குளிப்பாங்க, சூடு கம்மியா குளிப்பாங்க. சூடு அதிகமா வேணும்னா சொன்ன மாதிரி நீங்க கம்மியா வச்சுக்கோங்க. சூடு வந்து கம்மியா வேணும், எனக்கு வந்து குளிக்க கொஞ்சம் வெது வெதுப்பா இருந்தா போதும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வேகமா வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் பண்ணவே தேவையில்ல சார். உங்க வீட்டில் அந்த 15 ஆஃப் ப்ளக் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளக் பாயிண்ட்ல போட்டுக்கலாம். இது வந்து எல்லார் வீட்லயுமே இருக்கும். மிக்ஸி, கிரைண்டர், ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்க வாட்டர் ஹீட்டர் ப்ளக் அதிலே டைரக்டா நீங்க போட்டுக்கலாம். இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியை திறந்து விட்டுறீங்க, சுவிட்ச் ஆன் பண்றீங்க, இமீடியட்டா ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். இதுல என்னன்னா தெரியாதரமா டேப் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக் சென்சார் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்னன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து கட் ஆஃப் ஆயிரும். ஸோ கட் ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மிஷின் ரன் ஆகாது, கரண்ட் எடுக்காது, தண்ணியும் சூடாகாது. ஒன்னொரு நீங்க தண்ணியை திறந்தா மட்டும் தான் மிஷின் ஆன் ஆகும். இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போயிடலாம். போர்ட்டபிள் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்றது. இது குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மேலே போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பாலிப்ரோபைலீன் டெக்னாலஜி. இந்தியன் ஆயில், ரிலையன்ஸ் இந்த மாதிரி லீடிங் பிராண்டோட அவங்களோட அந்த பாலிப்ரோபைலீன் நம்ம வாங்கி அதை மெல்ட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மிஷினை நம்ம ஆக்டிவேட் பண்றோம். ஸோ இது வந்து ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுறதுலாம் ஃபைப்ரோஸ் குந்தன் ஒயர், ஆர்ஆர் கேபிள், குந்தன் ஒயர் தான் போடுறோம். இந்த மாதிரி காப்பர் ஒயர் தான் நம்ம போடுறோம். அதே மாதிரி உள்ள போற எலமெண்ட், தெர்மோஸ்டாட் எல்லாமே வந்து காப்பர்ல தான் நம்ம போடுறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 ml 850 ml தண்ணி பிடிக்கும் உங்களுக்கு. இந்த தண்ணி சூடாகி வெளியில வர சூடு மிஷின் சூடாகி தண்ணி சூடாகி வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி கட் ஆஃப் ஆகி கிரீன் லைட் கட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமா, கிரீன் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வந்து கரண்ட் எடுக்க தண்ணி சூடாகும். ஒன் மோர் நீங்க தண்ணியை திறந்தா மட்டும் தான் மிஷின் ஆன் ஆகும். ஓகே, இப்போ தண்ணி திறந்து கிரீன் எரியும். ஆமா, தண்ணி திறந்து கிரீன் ஆன் ஆயிடும். இங்க புகை வரது தெரியுது, இந்த லைட்டிங்ல தெரியுதா தெரியல, பட் அது ஃபுல் ஹீட்ல வரும் உங்களுக்கு. ஆமா, ஹீட் இருந்தா நம்ம தொட்டு பார்க்கக்கூடிய ஹீட்ல இருக்குமா இல்ல அதிகமா ஹீட்? இல்ல சார், நம்ம கட் ஆஃப்ல இருக்கப்ப தொட முடியாது சார், ரொம்ப ஹீட்டிங் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. மறுபடியும் ஆன் ஆயிடுச்சு பாருங்க சார், அது மிஷின் ஆன் ஆயிரும். அது மாதிரி நீங்க தண்ணியோட எங்க வேணாலும் கை வைக்கலாம் சார், ஒன்றும் ஆகாது சார் உங்களுக்கு. ஓ, ஷாக் ப்ரூஃப் தான். தண்ணியோட கை வைக்க போறல, குளிக்கும் போது பாத்ரூம்ல மாட்டிருக்கோம், குளிக்கும் போது மேல தெரிக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அதனால எந்த பாதிப்பும் கிடையாது, பயப்பட வேண்டியது கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்ரூம்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கொரோனா காலத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா கிச்சன்லயும் வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. கிச்சன்ல எதுக்குன்னா அந்த காய்கறி, காளான் வாஷ் பண்றதுக்கு, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் வாஷ் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எங்க வேணாலும் நீங்க எடுத்துட்டு போயிடலாம். போர்ட்டபிளா இருக்கும். ஆமா சார். இந்த நேரத்துல ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் தஞ்சாவூர் சார், கொடைக்கானல் ஒரு ரிசார்ட் வச்சிருக்காரு. 3 பீஸ் வேணும்னு சொல்லி டைரக்டா கடைக்கே வந்தாரு, செக் பண்ணி கையிலே வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம கடையோட ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கஸ்டமர் வந்தாலும் எனி டைம் டெமோ அவைலபிள் சார். தண்ணியை வந்து செக் பண்ணி கையிலே நீங்க வாங்கிட்டு போயிடலாம். செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து சூடு வரல அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட் நீங்க சொன்னா கூட இமீடியட்டா உங்க ஆர்டரை கேன்சல் பண்ணி நீங்க வாங்கவே வேணாம் சார். இது வந்து ஒரு வருஷம் எது போட்டாலும் பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி சார் உங்களுக்கு. ஓகே, அது இல்லாம 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டி வர கொடுக்குறோம். வீஸ் காலத்துல என்னன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல போயிருச்சு அப்படின்னா என்ன ஸ்பேருக்கு மட்டும் கேஷ் கொடுத்தா போதும். இந்த மாதிரி மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஊரா இருந்தாலும் கொரியர் மூலமா அனுப்பிச்சு விட்டுறோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறோம். எந்த காஸ்ட் வாங்குறது கிடையாது உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஸ்ரீலங்காலாம் கொடுத்துட்டு இருக்கோம் சார் உங்களுக்கு. சவுதி அரேபியா இந்த ஏரியாவை கேட்டாலும் நாங்க இங்க இருந்து
ஷிப்பிங் மூலமா அனுப்பிச்சு விட்றோம். நீங்களே சொன்னீங்க இது வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இருக்கு சார். அப்ப எவ்வளவோ கம்பெனி பண்ணிருப்பாங்க. அந்த கம்பெனில இல்லாத உங்ககிட்ட பிரைஸ்ல என்ன வித்தியாசம் இருக்கு, பார்த்தா உள்ளுக்குள்ள குவாலிட்டில என்ன வித்தியாசம் இருக்கு? கண்டிப்பா சார். பிரைஸ் வந்து முன்னாடி இப்ப குறைச்சிருக்கோம் சார். என்ன ரீசன் சில பேர் சொல்லுவாங்க எந்த கடைக்குனாலும் போங்களேன், தற்போது இந்த ரா மெட்டீரியல் விலையேற்றதுக்காக நாங்க விலையேற்றியுள்ளோம். ஆமா, எல்லாரும் கொரோனா நான் குறைச்சிருக்கேன் அப்படிங்கிறப்ப நீ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒரு ஆச்சரியமா இருக்கு. எது சொல்றாரோ அப்படின்னு நினைக்கலாம். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன்ல போட்டுட்டு 2300 ரூபா 2450 ரூபா போட்டோம். ஸ்டாலுக்கு வந்து ரெண்ட் பே பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு உங்களுக்கு. இதுல என்னன்னா எந்த ரெண்ட்டுமே கிடையாது. ஸ்டாலுக்கு பே பண்றத நாங்க கஸ்டமருக்கு குறைச்சு கொடுக்குறோம். ஸ்டாலுக்கு ஒரு 400 ரூபா ஒரு பீஸ் கொடுக்குறோம்னா 300 ரூபா கொடுக்குறோம்னா அதை குறைச்சு உங்களுக்கு பாக்ஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2890 ரூபா வரும். நீங்க டிஸ்கவுண்ட் 800 ரூபா போட்டு வெறும் 2090 ரூபா மட்டும் கொடுத்தா போதும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதர்ல எங்கேயாவது வெளியில போனுச்சு அப்படின்னா அதர் ஸ்டேட்டா இருந்தா என்ன இருக்கு மினிமம் சார்ஜ் மட்டும் நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஆஃப் டீலர்ஸ். நிறைய டீலர் வந்து எங்கள்கிட்ட நிறைய வந்து கேட்கறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே இருக்க தேவையில்ல சார். ஜஸ்ட் ஒரே ஒரு மோட்டிவேஷனல் இருந்தா போதும். வந்தீங்கன்னா நாங்களே ட்ரிகர் பண்ணுவோம். உங்களுக்கு எப்படி பண்ணணும் நாங்களே ட்ரிகர் பண்ணி அவங்களை ரெடி பண்ணிடுவோம். உங்களுக்கு எங்க இன்டென்ஷன் என்னன்னா எங்க சுரபிங்கிற நேம் வந்து தமிழ்நாடு பூரா எல்லா வீட்லயும் போய் இருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ISO எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு நம்ம கொடுக்குற விஷயம் என்னன்னா உள்ள என்னென்ன இருக்குங்கிறத நான் கொஞ்சம் காட்டிடுறேன். இது என்னங்கிறத காட்டிடுறேன். ஒரு மிஷின் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மிஷின் இருக்கும், 1.5 மீட்டர் ஒயர் இருக்கு. நம்ம எல்லாமே பிராண்டடா போட்டோம்னு சொன்னோம் இல்லீங்களா. இப்போ லாஸ்டா போட்டது வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் கேப் தான் போடுறோம் சார். உங்களுக்கு பிளக் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது லீடிங் பிராண்ட் தான் போடுறோம் சார். சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலி கேப் போட்டுருக்கோம் சார். உங்களுக்கு பாலி கேப் பிளக் பாயிண்ட் வந்து எவ்வளவு பெரிய கம்பெனிக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். டியூப் வந்து ஒரு 1.5 மீட்டர் கொடுக்குறோம் சார். உங்களுக்கு இது என்ன பர்பஸ்? இது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா இதுல அடியில சொருவிக்கணும் சார். ஆணியில 2 மாட்டிடுவோம் உங்களுக்கு. சரிங்க. இது வந்து டேரக்டா நம்ம சொருவிடுறோம் சார். ஓகே. சொருவிட்டு இதை வந்து டேரக்டா டேப்ல லிங்க் பண்றோம். ஓ ரைட் ரைட். அதுக்கு உண்டான டியூப் இது வந்து டெமோக்கெல்லாம் ஷார்ட்டா போட்டுருக்கோம் சார். நம்ம கஸ்டமர் கொடுக்குறப்ப 1.5 மீட்டர் லென்த்தா கொடுக்குறோம் சார். ஓ சரிங்க. ஒரு பாத்ரூம் வந்து பார்த்தா நீங்க எவ்வளவு பெருசா இருந்தா சரி நான் கொடுக்குற 1.5 மீட்டர் ஒயர் 1.5 மீட்டர் டியூப் தாராளமா போதும். கலர்ஸ் கொடுக்குறோம் சார். உங்களுக்கு 3 கலர் போடுறோம், ரெட் கிரே வயலட். இதோட நேம் வந்து பார்த்தா உங்களுக்கு சுரபி பேசிக் அப்படின்னு சொல்றது. இதுல இன்னொரு மாடல் இருக்கு சார், சுரபி பிரைம் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு சார். அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அது என்னன்னா இந்த மாடல் இந்த மாடல் கொடுக்குறோம் சார். நம்ம இதுல வந்து ட்ரிப்பர் இருக்கு. உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆயிருச்சு, சுவிட்சஸே இல்ல வீட்ல அப்படிங்கிறவங்க இது அழகா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம 2090 ரூபா சொன்னோம். இது வந்து 2390 சார். நீங்க லைவா வந்தாலும் சரி கொரியர் அனுப்பினாலும் சரி எல்லா கஸ்டமருக்கும் ஒரே ரேட்டு. இந்த ரேட்டுங்கிறது எப்பவுமே இதே ஃபிக்ஸ்டா இருக்குங்களா இல்ல முன்ன பின்ன ஏதாவது மாறுமா சார்? பொருளாதாரம் தான் சார். ரா மெட்டீரியல் ஏறுனுச்சுனா நம்ம கொஞ்சம் கூட கொடுப்போம். உங்களுக்கு ஒரு 50 100 முன்ன பின்ன ஆகும் சார். உங்களுக்கு அந்த மாதிரி ஆனதுனா நம்மளோட வியூவர்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அப்ப இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் வந்து இப்போ வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு பார்த்தாங்க அப்படின்னா அன்னது தேதியில என்ன ரேட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபோன் பண்ணா நீங்க என்ன ரேட் கண்டிப்பா சார். நான் ஒரு வருஷத்துக்கு நம்ம எம்கேஜில இருந்து வந்தாங்கன்னா அந்த ரேட் நான் கொடுத்துறேன் சார். சரிங்க சார். அது நீங்க வந்து வரும்போது வீடியோ போடும்போது ஒரு வார்த்தை கேட்டீங்க பாஸ், நம்ம வீடியோ போடுறப்ப கண்டிப்பா சிறப்பு சேவையை கொடுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விட்டுட்டேன். சொல்லுங்க. இந்த உப்பு தண்ணி போர் தண்ணில யூஸ் பண்றாங்க இல்லையா, அரியலூர் மாவட்டம் சென்னையில யூஸ் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தா சூப்பரா யூஸ் பண்ணலாம் சார். உப்பு தண்ணி பயன்படுத்தினா உள்ள வந்து காப்பர் எலமெண்ட் போடுறோம். அதனால நம்ம ஒரு நார்மல் ரேட் வாங்குறோம் சார். உங்களுக்கு விலை கம்மியில எல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன போடுறாங்கன்னு தெரியாது சார். எது ரீசனுக்காக போடுறாங்கன்னு தெரியாது. ஆனா நம்ம அடுத்த கம்பெனியை பத்தி நம்ம எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால கண்டிப்பா சொல்றேன் சார். இது வந்து நீங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்றீங்களா? கண்டிப்பா சார். இது வந்து பார்த்தா நாங்கள் ஒரு 13-14 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுல வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து ரெட் கலர் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தா கஸ்டமர் நிறைய பேர் வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேற கலர்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னு. என்னன்னா கஸ்டமருக்கு என்ன தேவை அதை தான் நம்ம பண்ண போறோம். கண்டிப்பா ஆபீஸ்ல அத பண்ணி வந்து அவங்களுக்காக வயலட் கலர் இந்த கிரே கலர்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி விட்டோம் சார். கொரியர்ல நம்ம பொருள் வந்து எந்த அளவுக்கு நீங்க பேக்கேஜ் பண்ணி அனுப்புறீங்க? பிகாஸ் ஏன்னா அவங்க கைக்கு சேரும்போது பொருள் வந்து நல்லபடியா தான் வந்து சேருதுங்கிற அவங்களுக்கு ஒரு தாட் இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்காக கேக்குறேன், எப்படி நீங்க பேக் பண்ணி அனுப்புறீங்கன்னா? நான் இது வரைக்கும் அனுப்பின கொரியர்ல சார் எந்த கொரியர்லயும் ஏதோ 1-2 ஆயிருக்கலாம். மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகாம கையில போய் சேர்ந்துரும் சார். எப்படி அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பபுள் டேப் இருக்கு இல்லைங்களா சார், இதை ரோல் பண்ணி தான் அனுப்புறோம் சார். ப்ளஸ் அது இல்லாம பாக்ஸ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நியூஸ் பேப்பர் வச்சு பேக் பண்ணி தான் அனுப்புறோம் சார். சரிங்க சரிங்க சார். நியூஸ் பேப்பர் எவ்வளவு வச்சு வெயிட் ஏறினாலும் நாங்க தான் கொரியர் சார்ஜ் கொடுக்க போறோம் சார். அதனால வந்து வெயிட் நல்லா ஃபுல்லா ஏத்தி ஃபுல்லா பேக் பண்ணி உள்ள நீங்க தூக்கி போட்டா கூட அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் ஆகாத அளவுக்கு நாங்க பண்ணி கொடுக்குறோம் சார். இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் திருச்சி மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரு சில அவங்க வந்து உதகமண்டலத்தில் இருக்கலாம், நீலகிரிஸில் இருக்கலாம். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் வந்து நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் காய்கறி கழுவுற கூட தாராளமாக உங்களுக்கு ரொம்ப பயன்படும். ஏன்னா அங்கே உங்களுக்கு ரொம்ப குளிர் அதிகம் அப்படிங்கிறனால அவங்க தாராளமாக இது பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க பெங்களூர், ஆமாம் பெங்களூர் சொல்லவே வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான இடத்துல இருக்க நண்பர்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தவரை இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது தாராளமாக நம்ம கீழே கமெண்ட் செக்ஷனுக்கு உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக தெரியப்படுத்துங்க. பிகாஸ் நாங்கள் சொல்கிறது காட்டிலும் ஆடியன்ஸாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா புதுசாக வாங்குறவங்க அது இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பக தன்மையாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலிஸ் எல்லாருமே இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கிறோம். உங்கள் எல்லாரையும் டேக் கேர், டாடா பேபி சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்கள் அன்பு நண்பன் மோக்லி வரணுங்கண்ணோ.